Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Real Toys and Real Stories YouTube channel. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். பீச் பேக்ரவுண்டில் ஃபஸ்ட் டைமாக ஒரு பீட்சா ஷாப் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க அன்பாக்சிங்குள்ளே போகலாம். இது வந்து டொமிகோ டாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு தான், ஜாப்பனீஸ் பிராண்டு. ஆல்ரெடி நாங்கள் இதில் வந்து நிசான் கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்டை வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். அதே பிராண்டில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து டொமிகா அண்ட் டாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீட்சா ஷாப்பையே வந்துட்டு நாங்கள் இங்கே செய்ய போகிறோம், உருவாக்க போகிறோம். என்னென்னலாம் பார்ட்ஸ் வந்து அசம்பிள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு பீட்சா ஷாப் வண்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பீட்சா ஷாப் எப்படி பண்ணோம், எங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆள் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டாய் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பீட்சா ஷாப். நம்ம இன்றைக்கி உருவாக்க போகிறது இப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அது கூட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளை கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க அண்ட் ஒரு வண்டி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது எல்லாத்தையுமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அசம்பிள் பண்ணலாம். வாங்க. நிறைய சின்ன சின்ன பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக நிறைய பார்ட்ஸ் இருக்குது. அந்த வண்டி மாதிரி கொடுத்தாங்களா, அது எவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரப்பர் பேண்ட் போட்டு நிறைய செட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே 1 by 1 நம்ம அசம்பிள் பண்ணோம். வேறு எதுவும் இல்லை. இந்த அட்டை பாக்ஸ் தூக்கி போட்டுடலாம். இது வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கர்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றும் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் ஒட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ 1 by 1 செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்கெங்கே ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒட்டிடலாம். இதுதான் பீட்சா ஷாப்போட மெயின் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக உள்ள சோஃபாலாம் வச்சு செம்மையாக கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபுல் ப்ராடக்டாக உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம ஹார்டிஆர்எஸ் ரேட்டிங் இதில் என்னென்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா செட்டுன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. அது கூட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அழகாக ஓப்பன் ஆகிற மாதிரி உங்களுக்கு கதவு இருக்குது. அப்புறம் பீட்சா ஷாப்புன்னு சொல்லிட்டு பீட்சான்னு போட்டிருக்கு. அது கூட சேர்த்து ஒரு அழகான ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா 2009 வந்த ப்ராடக்ட்டு, கிட்டத்தட்ட வந்து 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 800 ருபீஸ். ஸோ அந்த ரேட் தான் வாங்கினோம். இது 800 ருபீஸ்க்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஷாப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. ஒரு குட்டி பீட்சா ஷாப் மாதிரியே இருக்குது. வீட்டில் அழகாக வைக்கலாம். ஒரு பீட்சா ஷாப் வச்ச ஒரு ஃபீல் இருக்குது எனக்கே. ஆக்சுவலாக இது அவ்வளோ ரொம்ப நேரம் ஆச்சு இது அசம்பிள் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் அந்த மேனுவல்லாம் பார்த்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துச்சு தான். பட் ஆனால் ஒரு ஃபுல் ப்ராடக்டாக பார்க்கும்போது வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. அது கூட வந்து ஒரு பீட்சா டெலிவரி பண்ணுற ஒரு ஆட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஐ மீன் ஆட்டோ மாதிரி ஒரு வண்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கிளிக் பண்ணோன்னா அப்படியே ஓடிடும். ஸோ அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. 2 ட்ரீ இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு பேரிகார்ட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சார் ஒருத்தர் பீட்சா டெலிவரி பாய் இல்லைனா பீட்சா ஷாப்பில் வேலை செய்கிற ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரை நம்ம இங்கே எங்கேயாச்சும் வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரீஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. இங்கே வந்து கிலோமீட்டர் வச்சு ஒரு போர்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு போர்டு இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த வியூவில் வந்து அசம்பிள் பண்ணது இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்து இந்த ப்ராடக்ட்க்கு என்ன ரேட்டிங் கொடுப்பேன் அப்படின்னா 8 out of 10 கொடுப்பேன். அந்த 2 எதுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நிறைய இப்போது மெட்டல் ஐட்டம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே பிளாஸ்டிக் தான். பட் ஆனால் ரொம்பவே வந்துட்டு டியூரபிளாக இருக்குது. 800 ருபீஸ்க்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஆனால் ஒரு சில பார்ட்ஸ் வந்து மிஸ் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இமேஜில் வந்து நிறைய பார்ட்ஸ் இருந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்ட்ரீட் லேம்ப்லாம் இல்லாத மாதிரி இருக்குது. அதர்வைஸ் ஓவராலாக வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை தான் நாங்கள் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுராமன். நன்றி.